இந்த பனிக்காலத்தில் நிறைய பேருக்கு சளி, காய்ச்சல், இருமல் அதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு தொண்டைக்கு இதமான ஒரு சுக்கு மல்லி டீ தான் போட போகிறோம். 2 டீஸ்பூன் மல்லி, ஒரு சிட்டிகை சீரகம், ஒரு சிட்டிகை மிளகு போட்டு நல்லா அதோடைய மணம் வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு கொஞ்சம் ஆறின பிறகு அம்மிக்கு மாற்றி அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். முடிஞ்ச அளவு நல்லாவே அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் 2 விறகடை சுக்கு எடுத்துக்கலாம். நல்லா சுக்கையும் நல்லா வந்து தட்டிக்கலாம். முடிஞ்ச அளவு அதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் தண்ணி வச்சு அதில் சுக்கு பொடி, அரைச்சி வச்ச மல்லி, மிளகு, ஜீரக பொடி போட்டு கொதிக்க விடலாம். இதில் வந்து இருமல் இருக்கிறவங்க சித்தரத்தை போட்டுக்கலாம். கூட நான் வந்து பனைவெல்லம் சேர்க்குறேன். எவ்வளோ உங்களுக்கு தேவை, இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். தொண்டை வலி இருக்கிறவங்க அதிமதுரம், வறட்டு இருமல் இருக்கிறவங்க ஏலக்காய் அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இனிப்பு பத்தலைன்னா பனங்கல்கண்டு சேர்த்து